இருமலுக்கான காரணங்கள் பலவாக உள்ளன. மேல் சுவாச பாதை தொற்றுகள், சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்றுகள் இருமலை தூண்டும். நிமோனியா, மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற நுரையீரல் நோய்கள் முக்கிய காரணிகள். நாட்டில் பெரும் சவாலான காச நோயும் இருமலை ஏற்படுத்துகிறது. கக்குவான் இருமல் எனப்படும் பாக்டீரியா தொற்று கடுமையான இருமலை உருவாக்கும். தூசி, மகரந்தம், புகை போன்ற ஒவ்வாமைகள் இருமலை தூண்டும். சுற்றுச்சூழல் மாசு, வேதிப்பொருட்கள் சுவாச மண்டலத்தில் எரிச்சலை ஏற்படுத்தி வறட்டு இருமலை உண்டாக்கும். ஆஸ்துமா மற்றும் நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் COPD இருமலுக்கான பொதுவான காரணங்களாகும். சாதாரண தொடர் இருமலுக்கு நான் பார்மகாலஜிஸ்ட் ட்ரீட்மெண்ட் எனப்படும் பாட்டி வைத்தியமே போதுமானது. மருத்துவ பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு இருமல் மருந்தையும் சுயமாக வாங்கி உபயோகிக்க வேண்டாம். அதுவே பாதுகாப்பானதும் கூட. நன்றி.